வணக்கம் நண்பர்களே. பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷவர்மா கடைக்கு போய் ஷவர்மா சாப்பிட்லான்னு கவலத்துக்கு மெயின் ரோட்டுக்கு வந்து ஷவர்மா ஸ்பைஸியாக போடுங்கன்னு கேட்டேன் அண்ணங்கிட்ட. அண்ணனும் இருக்கிற கறியெல்லாம் வெட்டி ஸ்பைஸியாக போட ஆரம்பித்தார். டேபிளுக்கு எடுத்து வந்துருங்க, ஸ்பைஸியாக போட்டுருந்தேன். சரிப்பான்னாரு. அதுக்கு முன்னாடி ஒரு தந்தூரி சொல்லியிருந்தோம். ஒரு ஆஃப் தந்தூரி எடுத்துன்னு வாங்க மாஸ்டர், சூடாக சுவையாக இருக்கும். ஆஃப் தந்தூரி எடுத்துன்னு வந்தார் மைனஸோட. ஆஃப் தந்தூரி எடுத்து ஒரு டேஸ்ட்டு பைட்டு பண்ணி பார்த்தா அப்பா, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஒரு வாய் வச்சு பார்த்தேன் பாருங்க, தந்தூரி செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தந்தூரிக்கு வாய் சொல்லிட்டு அப்புறம் நம்ம மைனஸ் போட்ட ஷவர்மா வந்தது. ஷவர்மாவும் ஒரு பிடிச்சிட்டு பார்த்தோம். இந்த போல் வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.